ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு devipriskitchen. இன்றைக்கி மலேசியாவில் டே 2. ஸோ ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு 5 o'clock ஆகிடுச்சு. வானம் நல்லா மூடி இருக்குது. இன்றைக்கி நம்ம ட்வின் டவர் தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ட்வின் டவர் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிவிடுங்க. பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மின்னல் எல்லாமே பலமாக மழை கொஞ்ச நேரம். ஸோ மழைலாம் மூடிட்டோன்னு ஒரு 6:30 பக்கம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம ஊபர் ஓலா மாதிரி அங்கே கிராப்னு இருக்குது. ரொம்ப சூப்பரான ஆப்புங்க. கேன்சல் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. புக் பண்ண ஒரு 5 to 10 minutesலாம் நமக்கு வீட்டுக்கு கேப் தானாக வந்துடுது. நம்ம ஊரில் ஊபர் ஈட்ஸ், ஸ்விக்கி மாதிரி அங்கே கிராப் ஈட்ஸ் கூட இருக்குது. ஸோ இது வந்து நம்ம தமிழ் ஆளுங்க இருக்க ஸ்ட்ரீட்ஸ் போல். அது எனக்கு என்ன ஸ்ட்ரீட் கரெக்டாக நேம் தெரியல. நாங்கள் இருக்கிறது செந்தூல் ஈஸ்ட், அது பக்கமே இந்த ஸ்ட்ரீட் இருந்தது. பார்த்திங்களா, இங்கேருந்து ஒரு ட்வின் டவர் தெரியுது. ரொம்ப அழகாக இருந்தது. நைட்டு ஜொலின்னு இருந்தது. நைட்டில் பார்க்க தாங்க அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ அதை சுற்றி பில்டிங்ஸ், ஆஃபீஸ்லாம் இருந்தது. ஸோ இதுதான் ஃப்ரண்ட் வியூ. ஃப்ரண்ட்டில் இருந்து நிறைய பேர் பிக்சர்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், அப்படியே மேகம் தொடுற மாதிரி இருக்குது. கீழேருந்து பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த ட்வின் டவருக்குள்ளே ஹோட்டல்ஸ் அதெல்லாம் இருக்கும் போல். ஸோ நிறைய பேர் கீழேருந்து பிக்சர்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் சில பிக்சர்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ பாட்டம்லேருந்து மேலே வரைக்கும் ஒரு வியூ பார்த்துக்கோங்க. நைட்டு ரொம்ப அழகாக இருந்ததுங்க ட்வின் டவர் பார்க்க, இந்த லைட் வெளிச்சத்தில். அதுவும் அன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா மழை வேறு. ஸோ மேகம் ஒரு மாதிரி நல்லா இருந்தது பார்க்கவே. ஸோ இப்போ ட்வின் டவருக்குள்ளே போகலாம் வாங்க. உள்ளவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், மால்லாம் கூட இருக்குது. நான் சொன்ன மாதிரி இங்கே எங்கே நீங்கள் இறங்கி இன்னொரு கேப் பிடிக்கணும், வேறு ஏதாவது போகணுன்னா ஒரு கனெக்டடாக ஒரு மால் இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு தான் நீங்கள் அடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ சைனீஸ் நியூ இயர் வரப்போகுது போல். இந்த ஜனவரி எண்டு 25th, எனக்கு டேட் கரெக்டாக தெரியல, 25th அந்த மாதிரி 3 to 4 days இருக்கும் போல் செலிப்ரேஷன். ஸோ அதுக்காக டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க சைனீஸ் நியூ இயர்க்காக. இதெல்லாம் வந்து ட்வின் டவருக்குள்ளே தாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைட் போக போகிறோம். அங்கே வந்து ஒரு ஃபவுண்டைன் ஷோ இருக்கும் போல். 7 o'clock, 8 o'clock, 9 o'clock அந்த மாதிரி 1 hour once ஒரு 10 minutes பக்கம் நல்லா மியூசிக் போட்டு நல்லா கலர் லைட்டோட ஃபவுண்டைன் குதிச்சிட்ருக்கோம். நல்லாயிருக்கும் பார்க்க. ஸ்டோன் இன்னும் ஷோ ஸ்டார்ட் பண்ணல. இது வந்து கொஞ்சம் நேரம் போட்டுட்ருந்தாங்க மியூசிக்லாம் இல்லாமல். சைனீஸ் செலிப்ரேஷன்றதுனால நல்ல சூப்பராக இருந்தது. அங்கங்கே ஃபெஸ்டிவ் மூடோடு இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செட்டப்லாம் வந்து சைனீஸ் நியூ இயர்க்காக போட்டிருந்தாங்க. இது ட்வின் டவர் பேக் சைடு இது. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன் ஷோ ஸ்டார்ட் ஆகிடும். மியூசிக் போட்டு சூப்பராக இருந்ததுங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ என்னோட சேர்ந்து நீங்களும் ஷோ பாருங்கள். நிறைய பேர் உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய குட்டி பசங்க பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. குட்டி பசங்களை பெரியவங்க கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள்.
ஒரு 15 மினிட்ஸ் தொடர்ந்து மியூசிக்கோடு நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம். எல்லாருமே சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் ஒரு 3 ஸ்டெப்ஸ் இருந்தது. எல்லாம் சுற்றி உட்காந்துருந்தாங்க. உட்காந்து என்ஜாய் பண்ணுறவங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் 8 o'clock ஷோ பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9 o'clock போல். ஸோ நாங்கள் கிராப் புக் பண்ணிவிட்டு அந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் நாங்கள் கேப் பிடிக்கலான்னு போயிருந்தோம். இது சொன்ன மாதிரி சைனீஸ் செலிப்ரேஷனுக்காக செட்டப். இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அங்கே மால்ஸ் எல்லாத்துலேயுமே போட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பின் வீலில் மேலே ரேட் அந்த மாதிரி கீழே நிறைய ரேட் பலூன்ஸ் இருக்கும். அது ஏன்னா சைனீஸ் கேலண்டர் படி இந்த 2020 அவங்களுக்கு ரேட் அது என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ தெரியணுன்னா நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் கூகுளில். ஸோ இந்த இயர் சைனீஸ் ஜோடியாக் படி 2020 அவங்களுக்கு ரேட் போல். ஸோ அங்கங்கே நிறைய ரேட் பலூன்ஸ் போட்டிருந்தாங்க. ஸ்பின் வீல்லையும் மேலே அதுதான் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம கேப் பிடிக்க சீக்கிரமாக கிளம்பலாம். இங்கே கிராப் சர்வீஸ் சீரியஸாக ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. நம்ம புக் பண்ண ஒரு 10 மினிட்ஸ் தான் மேக்ஸிமம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. டக்குன்னு வந்துடுது. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க எல்லோ பில்டிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ டாமினேட்டடாக இருந்தது அந்த லைட்டு. கேஎல் டார்ன்னு இருக்குது. நான் அது ஃப்யூச்சரில் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அந்த டார்லேருந்து இந்த பில்டிங் பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த எல்லோ லைட் மேலே வரைக்கும் அப்படி அடிக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ பாய் ட்வின் டார். ஸோ ட்வின் டார் நம்ம சுற்றி பார்த்தியாச்சு. அடுத்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது. மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் வீட்டு பால்கனிலேருந்து ஃப்ரண்ட் வியூ காட்டுறேன். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஹோப் எல்லாருமே இந்த ட்வின் டார் vlog என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணிங்கன்னா கட்டாயம் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் மறக்காமல். அதே மாதிரி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் தேவிப்ரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. இப்படி தாங்க இருந்தது. ரொம்ப அழகாக இருக்குல்ல. குட் நைட். நன்றி.